ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பப்புவோட ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வெள்ளை மூக்கடலை வச்சு நக்கெட்ஸ் மாதிரி ஒன்று செஞ்சது அதை தான் ஷேர் பண்ண போகிறவங்க கூட. ஸோ இதுக்கு வெள்ளை மூக்கடலையை வேக வச்சுக்கோங்க. கூடவே ஒரு உருளைக்கிழங்கும் வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். இதில் சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ, கார்லிக் பவுடர், ஆனியன் பவுடர் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் உங்கள்கிட்ட ஆனியன் அண்ட் கார்லிக் பவுடர் இல்லை அப்படின்னா 4 பல் பூண்டு, ஒரு அரை வெங்காயம் நீங்கள் அந்த சென்னா கூடவே வேக வச்சு எடுத்து மசிச்சுக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையுமே நீட்டமாக உருட்டி வச்சுருக்கேன். ஸோ என் பையனுக்கு இந்த ஷேப்பில் சாப்பிட்றது பிடிக்கும். அதனால் இன்கேஸ் உங்களுக்கு என்ன ஷேப் பிடிச்சிக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவரும், மைதா அண்ட் கொஞ்சமாக சில்லி பவுடர் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் அண்ட் பிரெட் க்ரம்ஸ். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். இப்போது நம்ம உருட்டி வச்சுருக்கேன் அந்த சென்னா பொட்டேட்டோவை இந்த பேஸ்ட்டில் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மேலே பிரெட் க்ரம்ஸ் போட்டுட்டு உருட்டி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஃப்ரீஸ் கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஹாட் ஆயிலில் நீங்கள் இதை பொரிச்சு எடுத்தால் அவ்வளோதான், சூப்பர் கிறிஸ்பியான நக்கெட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நான் இது கூடவே கொஞ்சமாக பெரிய பெரிய மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.